friends, welcome to my channel. இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னா ஸ்லைம் மிக்சிங் வீடியோ தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க இந்த வீடியோவை. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஸ்லைம் கொஞ்சம் நேரம் விளையாடிக்கலாம். இது என்ன கலர் பார்த்தீங்கன்னா ஒரு லைட் ப்ளூ கலரு. விளையாடுறதுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது. ஒரு ஷேவிங் ஃபோம் ஸ்லைம் மாதிரி இருக்குது, பட் இது மட்டு தான். இது நம்ம என்ன மிக்ஸ் பண்ண போகிறோம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. என்ன மிக்ஸ் பண்ண போகிறோன்னா தர்மோகோல் தான் மிக்ஸ் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம தர்மோகோல் போடுறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது, தர்மோகோல் போடணுன்னு எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இப்போ கொஞ்சம் நேரம் விளையாடிட்டேன். இப்போ இது ரொம்ப கொஞ்சம் நேரம் டர்போகோலை போடலாம். அந்த கிராஸாக இருக்குது கொஞ்சம் நம்ம விளையாட முடியலனால நான் இந்த மாதிரி பேக்ரவுண்ட் மாற்றிட்டேன். இப்போ இதில் வச்சு விளையாடுறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்களும் தர்மோகோல் வச்சு போட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். ஓகே, இப்போ நம்ம தர்மோகோல் எடுத்துடலாம். இப்போ தர்மோகோல் ஃபஸ்ட்டு நான் கொஞ்சமாக கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அதில் இதில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம். நிறைய வீடியோவில் பார்த்துருக்குறேன்னா தர்மோகோல் போட்டால் நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும் ஸ்லைமு அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நானும் ட்ரை பண்ணியிருக்கிறேன். நான் கொஞ்சம் ரொம்ப தூள் தூளாக போடல, கொஞ்சம் கட்டி கட்டியாகவுமே வச்சுருக்கிறேன். அப்போ தான் நமக்கு நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். எனக்கு கொஞ்சம் பயமாகவே இருந்துச்சு, தர்மோகோல் போட்டோன்னே என்ன ஆகும்னு தெரியல. ஆனால் வீடியோவில் சொல்லுவாங்கன்னால நானும் பார்த்தேன். பட் போட்டோன்னே கரெக்டாக சூப்பராக இருந்துச்சு. நான் விளையாடி பார்த்தேன், நல்லா இருந்துச்சு விளையாடுறதுக்கு. அதே மாதிரி இதில் என்ன ஒரு விஷயம்னா, இதை நம்ம எவ்வளோ விளையாடணும், இழுத்து விளையாட அந்த தர்மோகோல் சில நரம்புகோல்னா போயிடுது, கீழே உளுத்துருது. அதனால் நம்ம ஸ்லோவாக விளையாடணும்னு நினைக்கிறேன், இந்த இழுத்து விளையாடாமல். ஆனால் நல்லா இருக்குது. முன்னாடி இருக்கிறத விட இதுவும் நல்லா இருக்குது, முன்னாடி நல்லா இருக்குது. ரெண்டுமே நல்லா இருக்குது. நீங்களும் உங்கள்கிட்ட தர்மோகோல் ஸ்லைம் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பராக. ஓகே, உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பை பாய்.